ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ஆஸ் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். புல்லட் மிக்சர் ஒன்று வாங்கியிருக்கேன். சரி, அது உங்களுக்கு காட்டலாமேன்றதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா குக்வெல்ன்ற பிராண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 600 வாட்ஸ் பார்த்திங்கன்னா காப்பர் மோட்டர் கொடுத்துருக்காங்க. 12 months பார்த்திங்கன்னா வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. 3 ஜார்ஸ் இருக்குங்க. இது அன்பிரேக்கபிள் ஜார்ஸுங்க. இந்த மிக்சர்லேயே பார்த்திங்கன்னா 5 ஜார் இருக்கிற மாதிரி செட் கூட இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறது 3 ஜார் செட்டு தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5000 கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது நமக்கு 2000 ருபீஸ்க்கு இது கிடைக்குதுங்க. வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுக்குள்ளே வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா சில்வர் கலர் தாங்க வாங்கியிருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா பிளாக் ரெட்டுன்னு 2 கலர் ஆப்ஷன் இருக்குது. நான் இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாரண்ட்டியை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லி ஒரு கிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம கால் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ள ஒரு பாக்ஸ் இருக்குது தனியாக. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மேனுவல் கிட்டு. இதெல்லாம் தான் இதுக்குள்ளே இருக்க ஐட்டம்ஸுங்க. இதுதான் இந்த மிக்சரோட மெயின் பார்ட்டுங்க. இதில் தான் நம்மளுக்கு மோட்டர் எல்லாமே இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம 2 வேல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணியும் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி புஷ்ஷிங் மாடலில் நம்ம புஷ் பண்ணோன்னா அது ரன் ஆகும். அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன ஜாரு. இது வந்து 300 ml வரைக்கும் அரைச்சிக்கலாம். இதில் அதிலே பார்த்திங்கன்னா அளவெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது இன்னொரு ஜாரு. இது வந்து பார்த்திங்கன்னா 500 ml வரைக்கும் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் கரெக்டாக தெரியல. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா 500 ml. இதுலேயும் பார்த்திங்கன்னா அது மென்ஷன் பண்ணியிருக்காங்க எம்எல்லாம். இது பெரிய ஜார் பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தி ஏதாவது பண்ணோன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு பண்ணிடலாங்க இதில் வச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஜாரு. இந்த சின்ன ஜாரில் ரொம்ப கம்மியாக என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இதில் அரைக்கலாங்க. ஒரு 2 மிளகு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி அரைக்கணுன்னா இந்த சின்ன ஜார் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிப்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜூஸ் எதாவது போட்டோன்னா இதில் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இந்த ஜார்லேயும் பார்த்திங்கன்னா 500 ml வரைக்கும் நம்மளுக்கு அளவு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு டேரெக்டாக இதுலேயே நம்ம ஜூஸ் அடிக்கலாம். எப்படின்னு பார்த்திங்கன்னா கேப் மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். அதில் இருக்க மூடி எடுத்து இதில் போட்டோன்னா இதையே ஸ்ட்ரைட்டாக மிக்சியில் போட்டு நம்ம ஜூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஜூஸ் அரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது கேப் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த சிப்பரோட மூடியை வந்து இதில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இது வாஷ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தாங்க. கஷ்டம்லாம் எதுவும் கிடையாது. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 2 லெட்டு கொடுத்துருக்காங்க. எதுக்காக்குன்னு பார்த்திங்கன்னா இப்போ மிக்சரில் ஏதாவது அரைக்கிறோம், நம்ம ஸ்டோர் பண்ணுறோன்னா அப்படியே நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஜாரில் ஏதாவது மசாலா அரைக்கிறோன்னா அப்படியே இந்த கேப் போட்டு மூடிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னா கூட இதை அப்படியே வச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த 2 மூடி இல்லாமல் எக்ஸ்ட்ரா இன்னொரு மூடி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஹோல்ஸாக போட்டிருக்காங்க. எதுக்குன்னா நம்ம இப்போ ஏதாவது ஒரு மசாலா நம்ம அரைக்கிறோம், நம்ம அப்படியே சமைக்க போகிறோன்னா டக்குன்னு இந்த மூடியை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ரிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸர் எடுத்துகிட்டு போகாமல் அதிலே குடிக்க போகிறோன்னா டக்குன்னு இந்த ரிங் எடுத்து மாற்றிட்டு அதையே நம்ம கிளாஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த புல்லட் மிக்சர் பார்த்திங்கன்னா மற்ற மிக்சி மாதிரி இல்லாமல் 2 மிளகை கூட ஈஸியாக அரைச்சிடலாங்க. 1 minute நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். இது கூட பார்த்திங்கன்னா மேனுவல் கிட் கொடுத்துருக்காங்க. அதில் மேனுஃபேக்சரிங் டேட்டு, அந்த கம்பெனி சீல் வித் சைனோடு கொடுத்துருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த மிக்சர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.